ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் வாஷிங் சைடில் ஒன்று வாஷிங் மோட்டர் வந்து சுற்றாமல் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். அப்படி இல்லைனா கரகரன்னு சவுண்ட் வரும். அது எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த கீர் பாக்ஸை சேஞ்ச் பண்ணால் நம்மளுக்கு வந்து சரியாயிடும். அந்த கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம எப்படிலாம் கழட்டி எப்படி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்றத ஃபுல்லாக வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு என்னென்ன மெத்தடில் அதை கழட்டணும், ஒவ்வொரு மிஷின் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். இது வந்து ஒரு வீடியோகான், ஓகேங்களா? வீடியோகான் மாடலில் இந்த டிசைனில் எந்த மிஷின் இருந்தாலும் அது இதே மெத்தடில் தான் இருக்கும் கழட்டுறது, ஓகேங்களா? அப்புறம் கீர் பாக்ஸ்க்கு, பழைய கீர் பாக்ஸ்க்கும் புது கீர் பாக்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது எப்படி நம்ம கீர் பாக்ஸ் போச்சா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான அனைத்து வீடியோவும் உங்களை தேடி வரும், ஓகேங்களா? இதான் புது கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதை பற்றி கம்ப்ளீட் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வீடியோகான் மாடல், ஓகேங்களா? பட் ஆனால் இதே மாடலில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அது இதே மெத்தடில் நீங்கள் கழட்டலாம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்க அந்த ரோஸ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை நம்ம அப்படியே கழட்டிடும், ஓகேங்களா? ரோஸ் கலர் இருக்க மேலே இருக்க டாப் போர்ஷன் அது கழட்டுறதுக்கு இந்த ஸ்க்ரூ, நான் காட்டுற ஸ்க்ரூ ஃபுல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணால் தான் நம்ம அதை ஃபுல்லாமே கழட்ட முடியும். ஒருவேளை உங்கள் ஸ்க்ரூ வந்து ரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக தின்னர் விட்டுங்க, தின்னர் ஆயில் விட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக ரிமூவ் ஆயிடும். அப்படியும் ரிமூவ் ஆகலை அப்படின்னா அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்று காட்டுவேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை ஃபுல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஒவ்வொரு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி நம்ம கழட்டிகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, தண்ணி நைட்டு ஃபுல்லாக மிஷின்லேயே ஊற வைப்போம். துணியை வந்து நைட்டு ஃபுல்லாக தண்ணியிலே வச்சு மிஷினில் போட்டு ஊற வச்சோம்னா கீர் பாக்ஸ் மேக்ஸிமம் போயிடும். அதே மாதிரி ஓவர்லோடு போட்டு நம்ம துவைச்சாலுமே கீர் பாக்ஸ் போயிடும். இதுதான் கீர் பாக்ஸ் போகிறதுக்கு மெயின் ரீசன். கீர் பாக்ஸ் எதனால் போகுதுன்றதையும், இந்த கீர் பாக்ஸ் எப்படி போயிருக்குன்றதையும் காட்டுறேன் பாருங்கள் இந்த வீடியோவில். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மெயினாக இந்த நடுவில் ஒரு ஸ்க்ரூ வரும், நம்ம இது கழட்டலன்னா வராது, ஓகேங்களா? அந்த ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவுமே ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிட்டு இந்த போர்ஷன் அப்படியே தூக்கணுன்னா வந்துடும், ஓகேங்களா? இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி பெல் வாஷ் இருக்கும், ஓகேங்களா? அந்த பெல் வாஷ் வந்து கழட்டி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு சின்ன டேக் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை நீங்கள் கழட்டி விட்டால் தான் இந்த மேலே இருக்க போர்ஷன் தூக்க முடியும். அதே மாதிரி இந்த ஒயர் வந்து டேக் பண்ணியிருப்பாங்க, டேக்கில் சும்மா ஒரு ஒயர் போட்டு கட்டியிருப்பாங்க டைமருக்கு போகிற லைன்லாம், அதையும் நீங்கள் லூஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அப்போ தான் நம்ம கொஞ்சம் இழுக்கிறப்போ அந்த ஒயர் வரும், ஓகேங்களா? தெரியுதுங்களா? நான் பெல் வாஷ் கழட்டி விட்டுருக்கேன் பாருங்கள், அதை மட்டும் நான் காட்டலை. இப்போ பின்னாடி ஃபுல்லாக நம்ம லூஸ் பண்ணதுக்கப்புறம் மேல் போர்ஷனை நம்ம எடுத்தோன்னே தனியாக வந்துடும். இப்போ ஸ்பின்னிங் ட்ரம்மை வந்து நம்ம தனியாக கழட்டணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, கீழே ஸ்பின் மோட்டர் சைடில் இருக்க அந்த நட்டு, ஒரு 8 mm நட்டு போட்டிருப்பாங்க. மோட்டரையும் ஸ்பின் மோட்டரோட அந்த ஆக்சில் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அந்த ராடையும் ஜாயின் பண்ணுற அந்த நட்டு, ஓகேங்களா? 8 mm நட்டு. அதை நீங்கள் லூஸ் பண்ணால் தான் மேலே வந்து அந்த ஸ்பின் மோட்டர் ட்ரம் வந்து ஸ்பின்னிங் ட்ரம் வந்து தனியாக வரும், ஓகேங்களா? இப்போ நான் அதை லூஸ் பண்ணிட்டேன், நட்டை தனியாக எடுத்துட்டேன், ஓகேங்களா? இதான் அந்த நட்டு. இப்போ மறுபடியும் அதே மாதிரி மேலே ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ட்ரம்மை வந்து தனியாக கழட்டிடலாம், ஓகேங்களா? இப்போ ட்ரம்மை தனியாக நம்ம கழட்டிட்டோம், ஸ்பின்னிங் ட்ரம்மை. அது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாமே உப்பு பூத்துருக்கு, ஓகேங்களா? மெயினாக ஸ்பின்னிங் ட்ரம்மை கழட்டுறப்ப அந்த உள்ளுக்குள்ளே அந்த ரப்பர் புஷ், ஓடிபின்னு சொல்லுவாங்க, அந்த ஓடிபி வந்து டேமேஜ் இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா மேக்ஸிமம் அந்த ஓடிபி போக வாய்ப்பு இருக்குது. அந்த ஓடிபி போச்சுன்னா அது தனியாக மாற்றிடுங்க. ஆக்சுவலாக அந்த மிஷினில் வந்து ஸ்பின்னிங் மோட்டர் வந்து போச்சு, ஓகேங்களா? நான் ஸ்பின்னிங் மோட்டர் மாற்றுறதையும் ஒரு தனியாக வீடியோவை போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து இந்த பெல்ட் மாற்றிக்கணும், ஓகேங்களா? இந்த பெல்ட்டை வந்து நம்ம கழட்டினா தான் இந்த போர்ஷன் நம்ம தனியாக தூக்க முடியும், ஓகேங்களா? இப்போ நம்ம பெல்ட்டை நம்ம கழட்டி விட்டோம். அதே மாதிரி தான் பெல் வாஷ். இந்த பெல் வாஷ் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அந்த பெல் வாஷும் கழட்டிடுறோம், ஓகேங்களா? பெல் வாஷ் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே ரிவர்ஸில் நம்ம திருவினோம்னா வந்துடும், ஓகேங்களா? அப்போ மிஷின் வந்து கவுத்தி போட்டு இப்போ கீழ் போர்ஷனை ஃபுல்லாமே நம்ம கழட்டணும். கீழ் போர்ஷன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காட்டர் ஸ்க்ரூ ஃபுல்லாமே நம்ம கழட்டினா தான் இந்த கீழ் போர்ஷன் ரோஸ் கலர் இருக்குல்ல, அந்த ரோஸ் கலர் போர்ஷனை வந்து நம்ம அப்படியே தலைகீழாக திருப்பி கழிச்சு கழட்டினா தான் நமக்கு வரும், ஓகேங்களா? ஆக்சுவலாக இதுதான் அந்த ஸ்பின் மோட்டரோட பாயிண்ட்டு, ஓகேங்களா? அந்த 3 காட்டினேன் பாருங்கள், அது எல்லாமே துரு பிடிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்க்ரூவுமே கழட்டிகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்க்ரூ வரவே இல்லை. 3 ஸ்க்ரூ வராததுக்கு என்ன காரணம்னா, துரு பிடிச்சி அப்படி உள்ளே ரஸ்ட் ஆகி போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, டர்பன் ஆயில் இருக்குல்ல, டர்பன் ஆயில் லைட்டாக உள்ளே விட்டுக்கிறேன். உள்ளே விட்டுட்டு நம்ம சால்ட்ரிங் அயன்
சால்ட்ரிங் அயனை வச்சு அந்த ஹீட் பண்ணுறப்ப என்ன ஆயிரும்னா அந்த பிளாஸ்டிக் அந்த ரஸ்ட் ஆகி இருக்க ஸ்க்ரூ வந்து ஹீட் ஆகி அப்படியே வந்து உங்களுக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிஷினை பிடிச்சி அப்படியே தூக்குனிங்கன்னா தனியாக அந்த ஸ்க்ரூ தனியாக வந்துடும். நம்ம இப்படி தான் கழட்டணும், வேறு வழியே இல்லை. அதே மாதிரி இந்த ஹீட் பண்ணி கழட்டுறப்ப மிஷினோட பாடியில் படாமல் கழட்டுங்க. ஏன்னா பட்டுச்சுன்னா அப்புறம் அது மெல்ட் ஆகி ரொம்ப அசிங்கமாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் பொசிஷன் தனியாக கழட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாமே கருப்பாக இருக்கா? அந்த கருப்பாக ஃபுல்லாக கீர் பாக்ஸ்குள்ளே வந்து தெளிச்சு தண்ணி. ஓகேங்களா? கீர் பாக்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சு, பழசாகி போய் அந்த கீர் பாக்ஸ் வந்து தண்ணி தெளிச்சிருக்கு. தெரியுதுங்களா? கீர் பாக்ஸோட கலர் பாருங்கள், சுற்றி வரப்பையும் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த கருப்பாக இருக்கிறது ஃபுல்லாமே கீர் பாக்ஸ்குள்ளே இருக்க கிரீஸ் வந்து தண்ணியோட சேர்ந்து அப்படியே தெளிக்க ஆரம்பிச்சிடும். அது சுற்றுறப்ப அப்படியே ஸ்ப்ளிட் ஆகிட்டு தெளிச்சு அப்படியே சுற்றும். ஓகேங்களா? இப்போ இந்த கீர் பாக்ஸ் கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. கீர் பாக்ஸுக்கும் பாடியும் கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். ஓகேங்களா? அந்த 4 ஸ்க்ரூவையுமே கழட்டணும். நீங்கள் கழட்டுறப்ப இதை கீர் பாக்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடி தட்டை கழட்டுறோம். ஓகேங்களா? தட்டை கழட்டுறதுக்கு வந்து நான் காட்ட முடியல. ஒன்றும் இல்லை, தட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ மாதிரி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா 8mm ஸ்க்ரூ மாதிரி போட்டிருப்பாங்க. அது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அதை நீங்கள் தட்டை கழட்டி விட்டிங்கன்னா அப்புறம் கீர் பாக்ஸ் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? தட்டை கழட்டிட்டு தான் கீர் பாக்ஸ் கழட்டணும். தட்டை கழட்டாமல் கழட்ட முடியாது கீர் பாக்ஸ். ஓகேங்களா? இப்போ நான் கீர் பாக்ஸ் கழட்டிட்டேன். ஓகேங்களா? இதான் நான் கழட்டின பழைய கீர் பாக்ஸு. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக மாதிரி கருப்பாக இருக்குது பாருங்களேன். இது வந்து புதுசு. இதுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? அந்த நான் காட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணங்கரேன்ற ஒரு மாதிரி பிளாக் அடிச்சிருக்கு பாருங்களேன். இதில் தண்ணி உள்ளே போய் இந்த பிளாக் அடிச்சிருச்சு. இதில் எப்படி இருக்குது, அதில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணுறது நல்லது. கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து புது கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா புது கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீலை வந்து தனியாக கழட்டிக்கலாம். இப்போ நம்ம கழட்டினு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கழட்டிக்கலாம். கழட்டிட்டு நம்ம வைக்கிறது தான் கரெக்டு. ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம டைட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபெவிபாண்ட் உங்களுக்கு தெரியுங்களா? அந்த ஃபெவிபாண்ட் வந்து இந்த கீர் பாக்ஸ்லேயும் அதே மாதிரி ட்ரம் சைட்லேயும் நீங்கள் போட்டால் தான் அடுத்து தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அதே மாதிரி கரெக்டாக அந்த கீர் பாக்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சீட் பண்ணிட்டோம். கரெக்டாக வச்சுட்டோம். நீங்கள் டைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆப்போசிட்டில் டைட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஆர்டராக வந்தீங்கன்னா வந்து டைட் வந்து கரெக்டாக இருக்காது. ஓகேங்களா? லீக் ஆகும். அதனால் ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டைட் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்டில் அப்படி டைட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் ஆப்போசிட்டில் டைட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா கரெக்டாக சீட் ஆகும். ஓகேங்களா? கீர் பாக்ஸ் வந்து கரெக்டாக போய் ஃபிக்ஸ் ஆகும். இதே நம்ம அப்படி ஆர்டராக ஒரு ஒவ்வொன்றா டைட் பண்ணிட்டு வரப்போ என்ன ஆகும்னா கீர் பாக்ஸ் ஒரு பக்கம் வந்து ஒன்று தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா தண்ணி லீக் ஆகிடும் ஃப்யூச்சரில். அதனால் வந்து நீங்கள் ஆப்போசிட் டைட் பண்ணுறது தான் நல்லது. ஓகேங்களா? நல்லா ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ டைட் வைக்க முடியும் அந்தளவுக்கு டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க வீலை வந்து வச்சுட்டு வீலுக்கு ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க, அது வந்து அதையும் டைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வீல் வந்து ரொம்ப டைட்டாக வச்சா உடஞ்சி போயிடும். ஓரளவுக்கு மீடியம் டைட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி லூஸாக இருந்தாலுமே வீல் ஆடுச்சுன்னா மறுபடியும் கீர் பாக்ஸ் போக நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ட்ரம் வந்து நம்ம உள்ளே வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த ஆக்சலில் வந்து அந்த ராடில் வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கீஸ் தருவீங்க. அதே மாதிரி உள்ளே இருக்க அந்த ரப்பர் புஷ் தான் அது. ஓகேங்களா? அப்படின்றப்ப நீங்கள் கையை உள்ளே விட்டு கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் போடுறது நல்லது. ஓகேங்களா? மேலேருந்து ஒரு குத்து மதிப்பாக நம்ம போட்டு அழுத்தணும்னு வைங்களேன், நம்ம அந்த ராடு போய் என்ன பண்ணணும், அந்த ரப்பர் புஷ்ஷில் வந்து அந்த ஓடிபியில் போய் டச் ஆகி அந்த ஓடிபி வந்து குத்தி டேமேஜ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பின்னிங் ஆகிறப்ப ஈர துணி போட்டு நம்ம ஸ்பின் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து கீழே மோட்டருக்கு வந்து வடிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதனால் கையை உள்ளே விட்டு அதை கரெக்டாக கனெக்ட் பண்ணி நீங்கள் உள்ளே விட்டு இது பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மிஷினை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? மிஷினை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே இருக்க டாப் ஸ்க்ரூ அந்த ரோஸ் கலர் மேலே இருக்க போர்ஷன் இருக்குல்ல, ஓகேங்களா? அந்த போர்ஷனை வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு அங்கே எப்படி நம்ம கழட்டினோமோ அதே மாதிரி வந்து இதில் மாட்டிக்கிறோம். ஓகேங்களா? எத்தனை ஸ்க்ரூ இருக்கோ அத்தனை ஸ்க்ரூவையும் கரெக்டாக எடுத்து மாட்டிங்க. அதே மாதிரி ரொம்ப துருப்பிடிச்ச ஸ்க்ரூலாம் திரும்பி யூஸ் பண்ணாதீங்க, ரீயூஸ் பண்ணாதீங்க. அதை தூக்கி போட்டு வேறு ஸ்க்ரூ இருந்தால் போட்டுருங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம அடுத்த ஃப்யூச்சரில் தான் கழட்டுறப்ப ரொம்ப சிக்கலாகி போயிடும். ஓகேங்களா? ரொம்ப துருப்பிடிச்ச ஸ்க்ரூலாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவுமே கரெக்டாக போட்டணும். ஏன்னா இந்த ஸ்க்ரூ போடாமல் போட்டோம்னா அடுத்த மிஷினை வந்து தூக்குறப்ப என்ன ஆகும், தனியாக கழண்டு வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்து எல்லா ஸ்க்ரூவுமே கரெக்டாக போட்டுங்க.
இந்த மிஷினில் ஸ்பின் மோட்ரு வந்து ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸ்பின் மோட்ரு ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்குது. ஸ்பின் மோட்டர் எப்படி செக் பண்ணுறது, அதே மாதிரி அந்த ஓடிபி தேவைப்பட்டால் எப்படி மாற்றணும், அப்படி இல்லைனா அது எப்படி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது, அதே மாதிரி ஸ்பின் மோட்ரு வைண்டிங் எப்படி செக் பண்ணுறது, வேறு மோட்டர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, எல்லாமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி மறக்காமல் எல்லா ஸ்க்ரூவையும் போட்டுருங்க. நீங்கள் போட மாட்டிங்கன்னா தூக்குறப்ப ரொம்ப மணி தனியாக கலந்து வந்துடும் பாடி. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் போட்டோம். பழையபடி நம்ம ஒயரிங்லாம் ஒயரிங் எதுவுமே நம்ம கட் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? எந்த ஒயரிங்குமே கட் பண்ணாமல் நம்ம அப்படியே வச்சு தான் வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்பின் மோட்டரோட அந்த ஆக்சில் வந்து நம்ம டைட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணோம்னா, தெரியுதுங்களா, ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது பாருங்களேன், ஒரு காடி மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த ஆக்சில்லேயே ஒரு காடி மாதிரி இருக்கும். அந்த காடியில் வச்சுட்டு ஃப்ளாட்டாக இருக்கும். ஓகேங்களா? கர்வாக இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அந்த கரெக்டாக அந்த நட்டு இருக்கிற இடத்துல வச்சுட்டு மணி 8 mm டீ ஸ்பேனர் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஃபுல் டைட் வச்சுங்க. நல்லா ஃபுல் டைட் நம்ம வச்சிட்டோம். அதே மாதிரி ஸ்பின் மோட்டரோட வாஷ் மோட்டரோட பெல்ட்டி மாட்டிக்கிங்க. ஓகேங்களா? வாஷ் மோட்டரோட பெல்ட்டு மாட்டிக்கிங்க. இப்போ வந்து 10 mm டீ நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, அந்த உள்ளே இருக்க ஒரு நட்டு இருக்கும், அந்த போல்டில் ஒரு நட்டு இருக்கும். அந்த நட்டு வந்து டைட் பண்ணுறதுக்கு 10 mm யூஸ் பண்ணுறேன். போல்டை வந்து நீங்கள் உள்ளே ஏற்றுறதுக்கு 8 mm தான் யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு நம்ம ரிமூவ் பண்ணுறது போட முடியல, பட் ஆனால் மாட்டுறது ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்ட்டு நான் போடுறேன். வந்து பாருங்கள், தட்டு வந்து இதுதான் அதுதான் வந்து கியர் பாக்ஸோட டாப் சைடு. ஓகேங்களா? அது வந்து நர்லிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. தட்டும் நர்லிங் டைப்பில் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம கீர் பாக்ஸ் மாற்றுறப்ப எல்லாம் பார்த்து வாங்கணும். ஓகேங்களா? எல்லாம் மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு. இப்போ நம்ம மேலே வந்து ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ போட்டுருக்கோம். ஸ்டார் ஸ்க்ரூ நம்ம கழட்டினப்போ இருந்த ஸ்க்ரூ தான் போட்டிருக்கேன். அது வந்து ஸ்டார் வச்சு நம்ம டைட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இதே மெத்தடு தான். நீங்கள் அப்படியே லூஸ் பண்ணிங்கன்னா தட்டு வந்து வந்துடும். மேக்ஸிமம் தட்டு ஒரு சில டைம் வராமல் இருக்கும். அந்த டைம் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு குடம் தண்ணியை எடுத்து உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா தட்டை கழட்டிட்டு ஒரு குடம் தண்ணியை உள்ளே ஊற்றினீங்கன்னா தட்டு ஆட்டோமேட்டிக்காக அப்படி மிதந்து வந்துடும். ஓகேங்களா? மேலே இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். தட்டு வந்து நம்ம கழட்டுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம தண்ணி நீங்கள் ஒரு அரை குடத்தில் தண்ணி வந்து உள்ளே ஊற்றுனீங்க, ஒரு குடம் தண்ணியை உள்ளே ஊற்றுனீங்க, தட்டி வந்து அப்படியே மிதந்து வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தட்டை வந்து ஈஸியாக தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவையுமே போட்டணும். ஓகேங்களா? நான் பெல்லோஸ் கழட்டுறப்ப நான் எடுக்க முடியல. இப்போ நம்ம மறுபடியும் மாட்டுறது எப்படின்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பெல்லோஸோட இது. ஓகேங்களா? நம்ம பெல்லோஸ் புதுசு போட்டோம். ஆக்சுவலாக இந்த மாடல் வந்து நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த பெல்லோஸ் டைப்பு. இது வந்து எப்படின்னா முட்டை மாதிரி இருக்கும் இந்த பெல்லோஸ் பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஸ்ப்ரிங்கை போட்டு அந்த ரப்பர் பெல்லோஸ் வந்து நம்ம போட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே டேகை மாட்டக்கூடாது, ஃபைனலில் தான் மாட்டணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த பெல்லோஸை உள்ளே போட்டு அந்த மேலே இருக்க அந்த இது வந்து நல்லா டைட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? பெல்லோஸோட கேப்பை. ஓகேங்களா? மரம் வந்து கரெக்டாக வச்சு டைட் பண்ணுங்கள். மாற்றி ஏற்றுனீங்கன்னா அப்புறம் தண்ணி வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக இருக்கா, மரம் கரெக்டாக ஏறுதான்னு பார்த்து டைட் பண்ணிங்க. இது வந்து சும்மா ஒரு ஹேண்ட் டைட் வச்சாலே போதும், ரொம்ப டைட் வைக்க வேணாம். இருக்கிற மாதிரி கழட்டுறப்ப ரொம்ப சிரமமாகி போயிடும். பிளாஸ்டிக் தானே எல்லாமே, அப்படின்றப்ப ரொம்ப கட்டிங் பிளேடு ரின்ச்லாம் போட்டு நம்ம டைட் பண்ணோன்னா இதாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெல்லோஸோட மேலே இருக்க அந்த ஹோல்ஸில் வந்து இந்த டேக் எடுத்து மாட்டி விட்டுரும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நீங்கள் பேக் சைடு டோர் போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வேலை முடிஞ்சிச்சு. நம்ம சேனலில் இது போன்ற நிறைய வீடியோ வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.